என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ காண்டா மிருகம் உரும்புற மாதிரி சத்தம் வருதேன்னு பயந்துட்டீங்களா? ஒண்ணுமில்ல. இந்த வீடியோல குரட்டையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதுதான் ஒரு ஹிண்ட் கொடுத்தேன், அவ்வளவுதான். வாங்க நேரா வீடியோக்குள்ள போகலாம். நாம ரயில்லயோ பஸ்லயோ இரவுல பயணம் செஞ்சுட்டு இருப்போம். அப்போ பக்கத்துல இருக்கிறவங்க விடுற குரட்டை சத்தம் நம்மை ரொம்பவே நோகடிச்சிடும். எப்படா வீட்டுக்கு போவோம்னு தவிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த குரட்டை விடுறவங்களுக்கு அவங்க குரட்டை விடுறதே தெரியாது. நாம சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இதுதாங்க கொடுமை. இந்த குரட்டை பிரச்சனையிலேயே கணவன் மனைவிக்கு இடையே டிவோர்ஸ் ஆகி பிரிஞ்ச சம்பவங்கள் பல இடங்கள்ல நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த குரட்டை எதனால வருது, அதோட விளைவுகள் என்ன, எப்படி குரட்டை வராம தடுக்கிறதுன்னு நாம இன்னைக்கு பார்க்கலாம். நாம சுவாசிக்கும் போது காற்று மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலுக்கு போகுது. இந்த பாதையில் எங்கேயாவது தடை ஏற்படும் போது குரட்டை வருது. அது சரி, நாம தூங்கும் போது மட்டும் ஏன் குரட்டை வருதுன்னு ஒரு கேள்வி வருது தானே. நாம தூங்குறப்போ தொண்டை தசைகள் தளர்ந்து ஓய்வெடுக்குதுங்க. அப்போ மூச்சு பாதையின் அளவு குறைஞ்சிடுது. இப்படி குறுகின பாதையில சுவாச காற்று போக முற்படும் போது சத்தம் ஏற்படுறது வழக்கம்தானே. அதாவது புல்லாங்குழல் தத்துவம்தான். ஆனா புல்லாங்குழல் இசை நம்மை ரசிக்க வைக்கும். குரட்டை சத்தம் நமக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். அதுதாங்க வித்தியாசம். அடுத்து, மல்லாந்து படுத்து தூங்கும் போது தளர்வு நிலையில் நாக்கு கொஞ்சம் உள்வாங்கி தொண்டைக்குள்ள இறங்கிடும். இதனாலையும் மூச்சு பாதையில தடை உண்டாகி குரட்டை வருது. சளிவுடன் கூடிய மூக்கடைப்பு, அலர்ஜி, சைனஸ் பிரச்சனை, டான்சில்ஸ் வளர்ச்சி, மூக்கு இடைச்சுவர் வளைவு, தைராய்டு பிரச்சனை, உடல் பருமன், இதனாலையும் குரட்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மேலும் சிகரெட் பிடிக்கிறது, மது அருந்துவது, அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை எடுத்துக்கொள்வது, இதனாலையும் குரட்டை வரலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குரட்டைனா என்ன, அது வரதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். குரட்டையோட விளைவுகள் என்ன, குரட்டை ஏற்படாம தடுக்கிறது எப்படின்னு அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். பை ஃப்ரெண்ட்ஸ்.